நமக்கு எங்கங்க 200 ரூபாய் கூட தர மாட்டாங்க. நானே சொல்லிருக்கேன் 200 ரூபாய் ஆச்சு கொடுங்கன்னு. இவ்வளவு பேர் வீடியோ எடுக்கிறீங்க, யாருன்னா வாங்கி கொடுத்துருக்கீங்களா? 200 rupees யாருன்னா வாங்கி கொடுத்துருக்கீங்களா? யாருமே தர மாட்டாங்க. நீயே வெய்யின்ற. நானு 3 வாட்டி கோரிக்கை வச்சிருக்கோம். யாருன்னா ஒருத்தர் அவங்களுக்கு 200 ரூபாய் கூட தர மாட்டீங்களே, வாங்கி கொடுங்கன்னு யாராச்சும் நீங்க பேசி கொடுப்பீங்களா? தர மாட்டீங்க. நீங்க என்னன்னா ஃபாரின் சரக்கு வரைக்கும் போயிட்ட. நீ அநீதி நடக்குது. விஜய் வந்து எங்கேயும் கூட்டணி போ தேவையில்ல. ரோஸ்ட் பிரஸ் கூட கூட்டணி வைக்க சொல்லு விஜய். உண்மையா சொல்றேன். நீங்க 200 ரூபாய் தர தேவையில்ல, 150 ரூபாய் கொடுங்க போதும். உங்களுக்காக டிஸ்கவுண்ட் ஆஃபர் கொடுக்குறோம்.